வழிப்பறியில் ஈடுபடுபவர்கள் ஒரு வகையான இருமல் மருந்தை போதைப் பொருளாக உபயோகித்து வந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக மருந்து கடை உரிமையாளர்களிடம் விசாரணை நடந்து வரும் நிலையில் சர்ச்சைக்கு உள்ளான இருமல் மருந்து பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தலைநகர் சென்னையில் சமீப காலமாக வழிப்பறை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. குற்றப்பின்னணி கொண்ட கொள்ளையர்களை தவிர சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்படும் இளைஞர்களும் வழிப்பறையில் ஈடுபடுவதால் திருடர்களை கண்டறிவது காவல்துறைக்கு சவாலாக உள்ளது. அண்மையில் குன்றத்தூர் மற்றும் கோயம்பேடு பகுதிகளில் நடந்த வழிப்பறை சம்பவங்களில் பெண்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறை சிசிடிவி காட்சி மூலம் வெளியாகி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வழிப்பறை சம்பவங்களில் சிக்கிய நபர்கள் சிலரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியபோது அதில் புதுவகையான இருமல் மருந்து குறித்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. வழிப்பறை சம்பவங்களில் ஈடுபடுவதற்கு முன் ஒரு பாட்டில் இருமல் மருந்தை முழுவதுமாக குடித்தால் ஒருவிதமாக போதை உருவாகி அச்ச உணர்வை போக்கிவிடுவதாக கூறியிருக்கின்றனர் அவர்கள். சர்ச்சைக்குரிய இருமல் மருந்து சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் விற்கப்படுவதாக தெரியவந்த நிலையில் அங்குள்ள மருந்து கடைகளில் காவலர்கள் விசாரணை நடத்தினர். அதில் ஷாகுல் ஹமீது மற்றும் வேல்முருகன் என்ற மருந்து கடை உரிமையாளர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் அவர்களை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மருந்து பாட்டில்களை மருத்துவரின் பரிந்துரை இன்றி அனைவருக்கும் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. அவர்களிடம் இருந்து 100க்கும் மேற்பட்ட மருந்து பாட்டில்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றை ஆய்வுக்கு உட்படுத்துவது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் காவல்துறையினர். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் குழு.